மொறு மொறு நல்லா டேஸ்ட்டான குடமிளகா பஜ்ஜி பார்க்கலாமா? ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ இஷ்டமாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கேப்சிகத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக கடல மாவு, கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெப்பர் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குடமிளகாவை எடுத்து மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான குடமிளகா பஜ்ஜி ரெடி ஆகிடும். அப்பப்போ திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.